இயக்குனர் வெங்கட் பிரபு இயக்கத்தில் 2021ஆம் ஆண்டு சிலம்பரசன், எஸ்.ஜே. சூர்யா, கல்யாணி பிரியதர்ஷன் லீட் ரோல நடித்து வெளிவந்த திரைப்படம் மாநாடு. இந்த திரைப்படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா அவர்கள் இசையமைச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தோட மொத்த பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் எவ்வளோன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா மாநாடு திரைப்படம் 56 கோடியே 18 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கேரளா மாநிலம் முழுவதும் பார்த்தீங்கன்னா 2 கோடியே 10 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஆந்திரா மற்றும் தெலுங்கானா மாநிலத்தில் 1 கோடியே 90 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கர்நாடகா மாநிலத்தில் 1 கோடியே 82 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா, அதாவது இந்தியாவில் மற்ற இடங்களில் பார்த்தீங்கன்னா 1 கோடியே 70 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவரால் இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா 63 கோடியே 70 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸ், அதாவது வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா 15 கோடியே 50 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. மாநாடு திரைப்படத்தோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 30 கோடி. உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் 79 கோடியே 20 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இந்த திரைப்படம் ஒரு பிளாக் பஸ்டர் மூவி.